ஸ்கூல் படிப்பையே ஒழுங்காக முடிக்காத ஒரு ஆள் உலகத்தையே புரட்டி போட்ட வேற லெவல் சயின்டிஸ்ட் ஆனார். இவர் பேர் மைக்கேல் ஃபாரடே. சாப்பாட்டுக்கே வழி இல்லாதனால தன்னோட 14வது வயசில் ஒரு புத்தக கடையில் அடிமட்ட வேலையை செஞ்சார். 21வது வயசில் ஒரு லேபில் சாதாரண அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். பாவம் அவரால் ஆசைப்பட்டதை செய்ய முடியல. ஆனால் அடுத்த 10 வருஷத்தில் ஒரு சின்ன லேப் அசிஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டு இவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளை பார்த்து மிரண்டு போன ராயல் இன்ஸ்டியூட்ன்ற பெரிய சயின்ஸ் ரிசர்ச் லெபார்டரி அதோட பிரசிடென்ட் பதவியவே இவருக்கு 2 தடவை கொடுக்க ட்ரை பண்ணாங்க. அதை இவர் எனக்கு வேணாம் அப்படின்னு 2 தடவையும் மறுத்துட்டாரு. பல சயின்டிஸ்ட் ட்ரை பண்ணி கண்டுபிடிக்க முடியாத ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் மோட்டரோட டிசைனை ஒரு கப்பில் மெர்க்குரி எடுத்து அது சென்டரில் மேக்னெட்டை வச்சு ஒரு துண்டு ஒயரை பேட்டரியில் கனெக்ட் பண்ணி சுற்ற விட்டு ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் எலக்ட்ரிக் மோட்டர் மாடலை செஞ்சு முடிச்சிட்டேன். பேட்டரியில் மட்டும்தான் எலக்ட்ரிசிட்டி வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்தில் ஒரு ஹார்ஷூ மேக்னெட்டில் ஒரு டிஸ்கை மாட்டி சிம்பிளாக ஒரு எலக்ட்ரிக் ஜென்ரேட்டரை செஞ்சு காமிச்சார். இவரோட பேர் மைக்கேல் ஃபாரடே.